ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் சென்னை குடுவஞ்சேரி லொக்கேஷனில் அமைஞ்சிருக்க ஒரு அருமையான ரீசேல் ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போட்ட ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியும் உங்களை வந்து சேரும். ஸோ யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்கள் குடுவஞ்சேரி லொக்கேஷனில் ஒரு லோ பட்ஜெட்குள்ளே ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். எக்ஸாக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டி குடுவஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்க்கு குடுவஞ்சேரி பஸ் ஸ்டாப் அண்ட் குடுவஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் குடுவஞ்சேரி லொக்கேஷனில் நிறைய காலேஜஸ், ஹாஸ்பிட்டல், ஐடி கம்பெனிஸ் அண்ட் சூப்பர் மார்க்கெட்னு எல்லாமே நியர்பைலேயே அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி டீடைல்ஸ் பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க டோட்டலாக 1313 ஸ்கொயர் ஃபீட்டில் நல்ல ஒரு ரெசிடென்டல் லொக்கேஷனில் சேலுக்கு வந்திருக்கு. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ் அண்ட் டைட்டில் கிளியர் டாக்குமெண்டேஷன் இருக்கிறதுனால பேங்க் லோன் கூட ஈஸியாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். சுற்றி பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே வீடுகள் இருக்கிறத நீங்களே பார்க்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெசிடென்டல் லொக்கேஷனில் ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.